शगिदम् कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सकगण ललिता श्री विशाखन विदांस हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगतपते गोपेश गोपिका कांतर ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஜெயபாரதி பிரபு கோ ஹோஸ்டா இருக்காரு. மத்த 2 பேருமே விஜயலட்சுமி மாதாஜி, சர்வா பிரபு எல்லாரையும் ஹோஸ்ட் பண்ணிட்டேன், கோ ஹோஸ்ட் பண்ணிட்டேன். லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் லீவ் பண்ணிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லீவ் வைக்கிறேன். படிங்க பிரபு. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து படிங்க. சப்த காஞ்சன கௌராங்கி படிங்க. सप्त कांचन गौरांगी राधे वंदनश्वरी वृषभानुषे देवी प्रणामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो प्रगमन्य देवाय हो प्रागमन हिदाय जगत हिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः नमो भगवदाय कृष्ण प्रेम पुत्रताय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौर नमः गुरुवे गौर चंद्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय नमो नमः नमः ओम विष्णुपादाय कृष्ण श्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते स्रास्पदे देव गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य शेषसारिणे पंचतत्वामिक कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवादं भक्ताख्यं नमामि भक्त கேக்குதா பிரபு படிக்கிறது டிவோட்டிஸ்? எது பிரபு தெரியல. நம ஓம் விஸ்வம் பஞ்சதத்வாத்மகம் மாதாஜி. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी. थैंक यू माताजी. माताजी हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. மியூட்ல இருக்கீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் எனது இனிய நல் காலை வணக்கங்கள். அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா ஆல் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. முருகேசன் பிரபு நாளைக்கு நீங்க இது படிக்கிறீங்களா? சரி மாதாஜி, அது நான் ஒரு வாட்டி படிச்சு பாத்துக்கிறேன். இப்போ படிச்சு பாத்துக்கங்க. படிச்சு பாத்துக்கிட்டு நாளைக்கு நீங்க படிங்க. ஓகேங்களா? சரி மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நேத்து என்ன பார்த்தோம் நாம? நேத்து மாதாஜி 7வது பகவத்கீதை 7வது அத்தியாயத்துல 11வது ஸ்லோகம் சொல்லிட்டு இருந்தாங்க. பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா? ஜெயபாரத் பிரபு. மாதாஜி அப்படியே கொஞ்சம் கோகோஸ் பண்ணுங்க மாதாஜி. நான் லைவ் பண்றேன் பிரபு. பண்ணேன். 7.11 முடிச்சிருக்காங்க மாதாஜி. பிரபு. சரிங்க, பண்ணிட்டு பாருங்க. ஓகே மாதாஜி. ஒரு செகண்ட் மாதாஜி. நம்ம பார்க்கலாம். முதல் 6 அத்தியாயம் என்ன?
பகவத்கீதையில முதல் 6 அத்தியாயம் 3 பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. 3 பிரிவு. முதல் 6 அத்தியாயம், நடுவுல 6 அத்தியாயம், லாஸ்ட்ல ஒரு 6 அத்தியாயம். 3 அத்தியாயமையும் கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம். 3 வந்துட்டு இப்படி 3 விதமா. ஹரே கிருஷ்ணா பிரபு, அருமையா சொன்னீங்க. இத வந்துட்டு ஏன் பக்தி யோகம் நடுவுல இருக்குது? இப்ப நம்ம படிச்சிட்டு இருக்கிறது பக்தி யோகம். சென்ட்ரல் இருக்கிற 6 அத்தியாயம் ஏன் இருக்குது? யாருக்காவது தெரியுமா? கர்மத்தை தொலைச்சிட்டு பக்தியில ஈடுபட்டாதான் ஞானம் வரும் மாதாஜி. கரெக்ட், ஞானம் வரும். ஓகே, ஏன் சென்ட்ரல் இருக்கு? ஒரு பாதுகாப்பா இருக்கட்டுமே, ரெண்டுத்துக்கும் நடுவில் பாதுகாப்பா எப்படி பாதுகாப்பா இருக்கணும்? ஒரு உதாரணம் சொல்லுங்க. எப்பவுமே நம்ம எல்லாம் நடுவுல தான் வச்சு ஒரு இது எப்படி சொல்றது, ரெண்டுத்துக்கு நடுவுல வச்சு ஒரு எந்த பொருளும் இது பண்ணி. அதாவது நம்ம வீட்டுல பீரோ இருக்கு, முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், ஜுவல்ஸ் எல்லாம் எங்க வைக்கிறோம்? பீரோல. பீரோல எங்க இருக்குது லாக்கரு? சென்ட்ரல்ல தான் இருக்குது. பீரோல எல்லா பீரோலும் சென்ட்ரல்ல இருக்காங்க. ஏன்னா அது வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது, ரகசியமானது. அதனால அது நடுவுல பத்திரமா இருக்குது. புக் எடுத்து நம்ம எந்த புக்காவது எடுக்கட்டும், இல்லை ஏதாவது இருக்கட்டும், மேலையும் கீழையும் போயிடும். சென்ட்ரல்ல கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும். உதாரணம் தான், எப்படி நம்ம பீரோல வந்து ரொம்ப ரொம்ப மதிப்புமிக்க பொருளை வச்சு பாதுகாக்கிறோமோ அது போல இது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஏன் அப்படி பாதுகாக்குதா? இதுதான் வந்துட்டு எல்லாரும் இந்த இதுல வர்றதில்லை, எல்லாராலையும் வர முடியாது. ஏன்னா இது வந்து ரகசியமானது. அதே போல இது எல்லாருக்குமே இந்த ஞானம் பகவான் சொல்றாரு இல்லைங்களா? பாத்தீங்க இல்லையா? மகனாம் ஜன்மான வந்தே ஞானவான் மாம்பிரபத்தி அந்தே சா மகாத்மா சூதுல்லபான் பகவான் சொல்றாரு. அந்த மாதிரி ஆத்மா வந்து மிக அரிதானவன். ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வந்து முயற்சி செய்யறாங்க பகவான் போறதுல. அதுல வந்து யாரோ ஒருத்தர் தான் பக்குவம் அடைகிறாங்க. அந்த பக்குவம் அடைஞ்சவங்களும் யாரோ ஒருவர் தான் பகவான் கிட்ட போறாங்க. இது வந்து ரகசியமான ஒரு அறிவு. இது எல்லாருக்கும் ஈஸியா எடுத்து கொடுத்துட முடியாது. எடுத்து கொடுத்தாலும் எல்லாருக்குமே வராது. ஏன் பகவான் என்ன சொல்றாரு? 4 விதமான மூடர்கள் இருக்கிறாங்க, 4 விதமான நல்லவர்கள் இருக்காங்க. 7வது இதுல நீ பார்க்க போறோம். அந்த 4 வகையான மனிதர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, நேற்று சொன்னதுல மாதாஜி சொன்னதுல ஏதாவது பாயிண்ட் யாருக்காவது நினைப்பிருந்தா சொல்லலாம். சொல்லுங்க டிவோட்டீஸ். எவ்வளவோ சொன்னாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல மாதாஜி. ஏதாவது ஒண்ணு கரெக்ட், எவ்வளவோ சொல்றாங்க, ஏதாவது ஒண்ணு நம்ம நினைப்புல வச்சிருப்போம். என்ன நினைப்பு இருக்கு? இந்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? பக்தி யோகம். ஞானத்தின் இன்னும் படிச்ச ஞான விஞ்ஞான யோகம். ஞான அந்த மாதிரி ஏதாவது சொல்லலாம். ஞான விஞ்ஞான யோகம்னா பூரணத்தின் வைபவம். பூரணத்தின் வைபவம்னா பகவான் என்னன்னா இதுல இந்த அத்தியாயத்துல முக்கியமா சொல்லப்பட்டிருக்க கருத்து என்னன்னா, ஆன்மீகம் ஜடம் அனைத்திற்குமே காரணம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் தான். அதுதான் இந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது முக்கியமா. ஓகேங்களா? இன்னும் வேற யாரு என்ன ஞாபகம் சொல்லுங்க. அதுல என்ன சொன்னார் பகவான்? என்னன்னா நானா என்னென்ன இருக்கிறேன். புக் எடுத்து வச்சுக்கணும். யார்கிட்ட பகவத்கீதை இருக்குது? மச்சுமே எல்லாத்தையும் இருக்குது இல்லைங்களா? மொத்தம் 8 எல்லாத்தையும் பகவத்கீதை இருக்குது இல்லைங்களா? எடுத்து கையில வச்சுக்கோங்க. அத பார்த்து சொல்லணும். இத பார்த்து சொல்லலாம், அதை பத்தி தப்பு இல்லை. இப்ப நான் உங்களுக்கு வச்சிருக்க ஹரே கிருஷ்ணா பிரபு. பண்ற பிரபு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பண்ணிட்டேன் பிரபு, பண்ணிட்டேன் பாருங்க. காரணம் எல்லாத்துக்குமே மூல காரணம் வந்துட்டு சொல்றாரு பிரம்மகிருதியில பிரம்மா என்னன்னு, ஈஸ்வரா சச்சிதானந்த விக்கிரகா அநாதிராதிர் கோவிந்தா சர்வ காரணம். எல்லாத்துக்குமே காரணம் யாரு? பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். கஜேந்திரன் என்ன பண்ற? அப்படியே பல வருடமா போராடுறாரு. முதலிகிட்ட போராடி கடைசிட்டுல ஆதி மூலமே அகில காரணாயன்னு கூப்பிடுற. அப்படி ஆதி மூலம் நீங்க தான், அகிலத்துக்கும் காரணம் நீங்க தான்.
அப்படின்னு கஜேந்திரன் பகவானை கூப்பிடுறாரு. கூப்பிட்டது பகவான் எப்படி ஓடி வந்தாரு? அப்படியே ஓடி வர்றாரு. கருடன் யாரு? வேதத்தின் சொரூபம். அவரை தூக்கி தோல்ல போட்டு வர்றாரு. அங்க வஸ்திரம் கீழே விழுவுது. பகவான் கிளம்புனதும் கருடன் கிளம்புறாரு. ஆனா கருடனோட வேகம் தான் மிக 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 வேகம். அதை விட வேகமா பகவான் வர்றாரு. பகவானோட பேரை சொல்லி அந்த கஷ்டத்துல அவ்வளவு ஒரு துன்பத்துல இருந்துச்சு. அந்த கஷ்டத்துல அதான் கஷ்டப்படும் போதுதான் நாம எப்படி குழந்தை விளையாண்டுட்டு இருப்பாங்க. குழந்தை அம்மா அப்பா யாரையுமே நினைக்காது. விளையாட்டுலயே ரொம்ப இதா இருக்கும். ஓடி விளையாடும் போது சப்போஸ் தவறி விழும்போதுதான் அம்மா அப்படின்னு அழுகும். அம்மாவை கூப்பிடும். அப்பாவை தேடும். அம்மா அப்பாவை தேடும். அப்படி இல்லையா, ரோட்ல யாராச்சும் போனாங்களா கீழே விழுந்த குழந்தை பார்க்கும், யாரன்னா நம்ம தூக்குறாங்களா அப்படின்னுட்டு. ஆனா அது போல அந்த கஷ்டப்படுறவங்க தான் பகவானை நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதுல பாக்கலாம். இப்ப 7.12 ஒருத்தர படிங்க. மொத்தம் 9 பேரும் ஒரு டைம் கண்டிப்பா படிச்சாகணும். அப்புறம் மிச்சத்தை படிக்காத இருந்தா படிக்கிறவங்க படிக்கலாம். படிங்க டிவோட்டீஸ். யோ சைவ சாத்விக படிவ ராஜச அது பெருசா தெரிய மாட்டேங்குது மாதாஜி. நீங்க எது படிங்க? நீங்க போன்ல பார்த்தா அப்படிதான் இருக்கும். நீங்க மொழிபெயர்ப்பு படிங்க. போன்ல இவற்றின் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. மாறாக அவை எனக்குள் அடக்கம். பகவான் என்ன சொல்றாரு? இந்த குணங்கள் மூன்றும் சத்தம் ரஜஸ் தமஸ் எல்லாருமே இந்த ஒரு குணத்தால, இந்த 3 குணத்துல ஏதாவது ஒரு குணத்தால நம்ம கட்டுப்பட்டுக்கிறோம். அது இந்த 3 குணத்தை என்ன செய்றீங்களா? இதுல 3 × 3 9 குணம். 9 × 9 81 குணங்கள் இருக்குது மொத்தம். இதை கலந்து பார்த்தா மக்களுக்கு ஏன் சொல்லுங்க, நம்ம யாரும் சத்துவ குணத்துல ஃபுல்லா இருக்கிறது இல்ல, யாரும் ரஜ குணத்துல இருக்கிறது இல்ல, யாரும் கொஞ்சம் மிக்சிங்கா தான் இருக்கிறோம். ஒத்துக்கிறீங்களா டிவோட்டீஸ்? ஃபுல் அண்ட் ஃபுல் சத்துவ குணத்துல யாராச்சும் நம்ம இருக்கிறோமா? ரஜகுணம் வரும். தம குணங்கிறது எல்லாருக்குமே எல்லாம் தான். 81 குணங்களால் நம்ம அதெல்லாம் பிரிவு. மெயினா இந்த 3 குணம். அது பகவானோட சக்தி. என்ன சொல்றாரு பகவான்? சொல்றாரு மம மாயா துரத்தியாங்கிறாரு. இது என்னுடைய மாயை, எனக்கு கீழ்பட்டது. பகவான் எஜமானர். இந்த 3 குணங்கள், இந்த குணங்கள் 3க்கும் அப்பாற்பட்டவர். அவர் நிர்குண, குணங்கள் அற்றவர். ஏன்னா அவர் எஜமான். அவர் ஸ்வராட். ஸ்வராட்னு எங்க குறிப்பிடப்பட்டிருக்குதுன்னா பாகவதம் 1.1.1. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஜன்மாதி அஸ்யேதோ அந்யவாத் இதர சாதேச அபிக்ஞா ஸ்வராட். ஸ்வராட் அப்படிங்கிற அந்த வார்த்தை சுதந்திரமானவர். பகவான் முற்றிலும் சுதந்திரமானவர். பகவான் இந்த அவை எல்லாமே, அந்த 3 குணங்களுமே பகவானுக்குள் அடக்கம். அதை ஜெயிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பின்னாடி பார்க்கலாம். பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா பிரபு. குணங்கள் ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. குணங்கள் நம்மை கட்டுப்படுத்துது. பகவான் குணங்களை கட்டுப்படுத்துகிறார். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் படிங்க. பிர்குண மைர்பா வைரேபி சர்வதிமித ஜகத் மோகிதம் நாபி ஜனாதி மாமேப்டிய பரமம் எம். ரஜஸ் தமஸ் என்னும் 3 வகை குணங்களில் மயங்கியிருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. ஹரே கிருஷ்ணா. அதுல பகவான் என்ன சொல்றாருன்னா, பகவானை ஏன் மக்கள் எல்லாரும் அறியறது இல்ல? இந்த 3 குணங்களாலதான். இப்ப இன்னொரு குணம் இருக்குதா?
சொல்லுங்க. இந்த 3 குணங்களுக்கு வந்து அறியறது இல்ல. இன்னொரு குணம் என்ன குணம் சொல்லுங்க பார்க்கலாம். தெரியுமா டிவோட்டி? சுத்த சத்வம். சுத்த சத்துவம். சுத்த சத்துவம். இப்போ ஒரு டைம் இது யாரு வந்து சத்துவ குணமூர்த்தி, சத்துவ குணமூர்த்தி யாரு அப்படின்னு ஒரு டெஸ்ட். அப்ப என்ன பண்றாரு பிருகு முனிவரு, இப்ப இருக்கிறதுலயே நம்ம எப்பயுமே எல்லாருமே பொதுவா நம்ம எப்பவுமே சொல்றது என்னன்னா, பிரம்மா, சிவன், விஷ்ணு 3 பேர் தான் மிகப்பெரிய கடவுள்னு நம்ம சொல்றோம். சரி 3 பேர்கிட்ட போய் டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னுட்டு பிருகு முனிவர் போறாரு. பிரம்மா கிட்ட போறாரு. பிரம்மா வந்து உட்காந்துட்டு அவருடைய இதுல அவரை வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிடணும். யாருன்னா வந்தா உட்காரத்துக்கு ஒரு ஆசனம் கொடுக்கணும். நம்ம பாக்குறோம் வைஷ்ணவ எட்டிக்யூட்ஸ்லயே பாக்குறோம். இல்ல சாதாரணமாவே நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்றோம், வாங்க உட்காருங்க, இந்தாங்க தண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு. அவர் வந்து கொஞ்சம் இதா இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு மகன் பிருகுமுனிவர் வந்து பிரம்மாவோட மகன் வேற. இருந்தாலும் அவர் அந்த ஸ்தானத்துக்கு மிகப்பெரிய குழந்தைய இருந்தா இது வந்து வீட்டுல வந்துட்டு ஒரு ஜட்ஜி இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் என்ன பண்ணணும், அவர்கிட்ட போய் குழந்தைங்க வந்து ஏறி விளையாடும். சின்ன குழந்தைங்க தோல் மேல ஏறி உட்காரலாம், எட்டி உதைக்குங்க பச்சை குழந்தைங்களா இருந்தா. அதே வந்து நீங்க நினைச்சு பாருங்க, அவர் வந்துட்டு ஜட்ஜா போயிட்டு கோர்ட்ல உட்காராரு. உட்காரும் போது அவருடைய குழந்தைகள் போய் அவருடைய தோல் மேல ஏறி உட்கார முடியுமா? முடியாது. ஏன்னா அவர் அந்த இடத்துல ஜட்ஜா இருக்கிறாரு. அதே போய் நம்ம ஒரு குற்றம் செஞ்சு அங்க போய் நின்னாலும் நம்ம அந்த இடத்துல உறவு முறை எதுவுமே கொண்டாட முடியாது. அது போல இவர் வந்து அவருடைய இதுக்கு போறாரு. போகும்போது அவருக்குரிய மரியாதை கொடுக்கல. உடனே அவர் சரி வந்துடுறாரு. வந்துட்டு இவர்கிட்ட சிவன் கிட்ட போறாரு. சிவபெருமான் சிவன் சொல்லக்கூடாது, சிவபெருமான் கிட்ட போறாரு. சிவபெருமான் வந்து உமாதேவி கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அவரும் வந்து சரியா அவருக்கு உரிய மரியாதையை கொடுக்கல. இங்க இருந்து வந்துட்டு விஷ்ணு கிட்ட வைகுண்டம் போறாரு. சிவலோகம் போனார், பிரம்மலோகம் போனாரு, சிவலோகம் போனாரு, வைகுண்டம் போறாரு. வைகுண்டம் போனா அங்க வந்துட்டு எல்லாம் யார் இவரு, சர்வ காரணம் இவர் தான். எல்லாருமே என்ன சொல்றாரு, எல்லாருக்குமே இவர் தான் மூலம். அப்படியே கண்ணை மூடி படுத்துக்கிறாரு. லட்சுமி தேவி தாயார் பாதத்தை வந்து பாத கமலத்தை அப்படியே மெதுவா மசாஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப பிருகுமுனிவர் கோபம் வருது. நான் வந்து நீங்களும் என்ன வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு எட்டி உதைச்சிடுறாரு பகவானோட திருமார்புல யாரு இருக்கிறாங்க? பகவானோட திருமார்பு என்றும் நிறைந்தர ஏது குறை எனக்கு. அவர் வந்து ஏது குறை எனக்குன்னு ஒரு பாடு, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, அந்த பாட்டுல பாருங்க. என்றுமே பகவானுடைய திருமார்பில் லட்சுமி அம்மா இருக்கிறாங்க. எனக்கு என்ன குறைன்னு சொல்லி சொல்லுவோம். கோவம் வந்துருது. லட்சுமி அம்மா என்ன செய்யறாங்க, என்ன வந்து இப்படி நான் இருக்கிற இடத்த வந்து உதைக்கிறாரு, நீங்க வந்து ஒண்ணும் அவர் சொல்ல கோவத்துல உடனே போயிடுறாங்க. அது வேற இது. இப்ப நமக்கு தேவையானது என்னன்னா சத்துவகுணமூர்த்தி யாருன்னு பாக்குறாங்க. உடனே இவர் என்ன செய்யறாரு, பகவான் முனிவர்களுக்கெல்லாம் வந்தா நம்ம வந்து மிகப்பெரிய மரியாதை கொடுக்கணும், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உடனே அவர் என்ன செய்யறாரு, பாதத்தை விழுந்து அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்கிற மாதிரி அப்படியே அந்த பாதத்தை பிடிச்சி இதோடைய இது அகங்காரம் அவருக்கு எட்டி உதைக்கிறாரு பாருங்க. அது வந்து அகங்காரம். இருந்தாலும் பகவான் என்ன, இவரு சத்துவகுணமூர்த்தி. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். விஷ்ணு சத்துவகுணமூர்த்தி. உடனே அவருடைய பாதத்தை அப்படியே பிடிச்சிட்டு, இவங்க பாத நோவுமே என்ன எட்டி இப்படி உதைச்சிட்டீங்களா அப்படின்னு பாதத்தை அப்படியே பிடிச்சி அவரு அமுக்குறாரு. அமுக்கும் போது அந்த பாதத்து கீழே அவருக்கு வந்து அகங்காரங்கிற கண்ணு இருக்குது. அப்படியே அவரோட அகங்காரம் போயிடுது. யாருக்கு, பிருகுமுனிவர். உடனே அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. பரம்பொருளே பரமாத்மா பகவானே, பரம்பொருளே என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை நான் அப்படி பண்ணிட்டேன்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு மிக மிக வருத்தப்பட்டு பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. யாரு, இப்ப இது வந்து என்ன தெரியுதுன்னா சத்துவ குணமூர்த்தி. இப்ப இதுக்கு மேல ஒரு குணம் இருக்குது, சுத்த சத்வம். 100க்கு 100 சுத்த சத்வ குணமூர்த்தினா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். இந்த மாதிரி நம்ம மூவகை குணங்களில் வந்து அந்த குணங்களுக்கு உட்பட்டிருப்பதால் பகவானை வந்து நம்மளால அறிய முடியாது இல்ல. இந்த முழு உலகமே அறியறது இல்ல. அதுல இருந்து வெளியே வர வரதான் அறியறாங்க மக்கள். ஹரே கிருஷ்ணா. இப்ப சொல்றாரு பகவான், என்ன சொல்றாரு, பகவான் வந்து ஏன் நித்யஸ்ரீ ஹரே கிருஷ்ணா படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிங்கம்மா இந்த பக்கம் படிங்க. ஏன் சில மக்கள் கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்வதில்லை? முக்குணங்களினால் மயக்கப்பட்டு இவ்வாறு கிருஷ்ணரை தவறாக எண்ணுகிறார்கள். நான் இந்த உடல் என்று எண்ணுவதால்
கிருஷ்ணரும் முக்குணங்களில் ஆதிக்கத்தில் உள்ளார் என்று எண்ணுவதால் கிருஷ்ணரிடம் பொறாமை கொண்டிருப்பதனால். இந்த பக்கம் படிக்குமா? கிருஷ்ணரின் உண்மை நிலை. முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், எல்லை இல்லாதவர். தேங்க்யூமா. இந்த பாருங்க, அந்த ஸ்லோகத்தை சொல்லப்பட்ட கருத்து தான். நாம என்ன செய்யறோம்? நான் தான் இந்த உடல், அகங்காரம், மமகாரம், இது என் வீடு, என் உடல், என் சொத்து. பணம் 4 காசு சேர்ந்தாவே யாரும் மனிதர்களே மதிக்க மாட்டாங்க. இன்னும் சாமி கும்பிடுவாங்க எல்லாரும். பட் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு அகங்காரம் இருக்கத்தான் செய்யுது. அதே போல நம்மள மாதிரிதான் பகவானும். அவருக்கு வந்துட்டு முக்குணங்கள் ஆதிக்கத்துல தான் பகவான் இருக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. அதனால ஒரு பொறாமை வந்துருது. என்ன பொறாமை? நம்ம நினைக்கலாம், என்ன பொறாமை பகவான் மேல வருது, என்ன பொறாமை? அதுக்கு நம்மகிட்டலாம் கொஞ்சம் கூட அது கிடையாது. யார்கிட்ட இருக்குது பொறாமை? நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அதுதான் பொறாமை அவங்களுக்கு. நீதான் கடவுளா? நான் தான் கடவுள் அப்படின்னு ஒரு எண்ணம். அவங்க எல்லாம் பொறாமை. பகவானோட நிலைமையை பார்த்து பொறாமையில தான் நான் கடவுள். யார் கடவுள்னு தெரியல. அவங்க முக்கியமா இந்த ரஜோ குணத்துல, தமோ குணத்துல இருக்கிறதுனால சுத்தமா தெரியறது இல்லை. ஆனா அவருடைய குணம் என்ன? நிர்குணா. அவரு எல்லை இல்லாதவர். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? படிங்க. ஜட இயற்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தியை வெல்லுவதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். இது என்ன சொல்றாரு? தெய்வகேஷ குணமயி. தெய்வகேஷ, இந்த முக்குணங்கள், இது தெய்வீக சக்தி. இத வெல்ல முடியாது. ஏன் வெல்ல முடியாது? மம மாயாங்கிறாரு. மம மாயா, என்னுடைய மாயா. மம, என்னுடைய மாயா, என்னுடைய மாயா. பிரபத்தியந்தே மாயாம் ஏதாம் தரந்தித்தே. என்கிட்ட சரணடைந்தோர் இதனை எழுதி கிடைக்கலாம். திருப்பதி பாலாஜி பார்த்திருக்கீங்களா? இல்ல காஞ்சிபுரம் போயிருக்கீங்களா? காஞ்சிபுரம் டிவோட்டிஸ் எத்தனை பேர் இருக்கிறீங்க? 10 பேர், 9 பேரு. காஞ்சிபுரம் யாரார் போயிருக்கிறீங்க? போயிருக்கேன் மாதாஜி, ஆனா ரொம்ப நாளைக்கு முன்னாடி போயிருக்கிறேன். அங்க பகவான் பாத்தீங்களா? பகவான் எப்படி இருக்கிறாரு? கைய எப்படி, திருப்பதி பாலாஜி எப்படி, அது போலதான். கைய கீழே, அதாவது ஒரு கைய அபயஹஸ்தம், இன்னொரு கை கீழே எப்படி வச்சிருக்கிறாரு. எங்க தூக்கி ஒரு கையை கீழே கீழே இருக்க கை என்ன சொல்லுது? கீழே இருக்க கை என்ன சொல்லுது? என்னுடைய பாதத்தை பாடுறா, உனக்கு எல்லா இதுவும் சரணடை. சரணடை, என் பாதத்தில் சரணடை. அந்த காஞ்சிபுரம் வரதராஜன் யாரு தெரியுங்களா? வரம் கொடுப்பவர். நீங்க அழகா காஞ்சி வரதராஜட்ட வரம் கேட்கலாம், கொடுக்குறாரு வரம். அந்த கையில என்ன எழுதிருக்கு பாத்துருக்கீங்களா? நெக்ஸ்ட் டைம் யார் காஞ்சிபுரம் போனாலும் போய் பாருங்க. பகவான் நான் முத போகும்போது உங்களை மாதிரி டிவோட்டியா இருக்கும்போது தான் போனேன். அப்போ மாசு சகான் இருந்தது கையில. நான் அந்த அளவுக்கு அதுல இன்னும் இன்வால்வ் ஆகல. அப்ப மாசு சகா எங்கேயோ படிச்சிருக்கோமே மாசு சகா எங்க வருது? யாருக்காவது நினைப்பு இருக்கா? தெரியுமா? 18வது அத்தியாயத்தோட ஸ்லோகம், சரண ஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாப்பேப்யோ மோக்ஷேஷ்யாமி மாசு சகான்றாரு. உன்னை விடுவிக்கிறேன். அததான் மாசு சகான்னு காஞ்சி வரதராஜோட திருக்கரத்துல இருக்குது. நெக்ஸ்ட் டைம் போனா போங்க, பாருங்க எல்லாரும். அதனால என்ன செய்யறது? நம்ம பகவானிடம் சரணடையலாம். ஹரே கிருஷ்ணா. சரணடைஞ்சாதான் இதுல இருந்து நம்ம வெளிவர முடியும். பகவானோட சக்தி நித்தியமானது. அதாவது மாயிலிருந்து விடுபடுறது கடினம். ஏன் கடினம்? இது அது எல்லா சக்தியுமே பகவானது நித்தியமானது. நாம யாரு? ஜீவன். நாம உயர்ந்த சக்தி. நாமளும் பகவானோட சக்தி தான். அந்த தாழ்ந்த சக்தியா இருந்தா கூட பகவானோட விருப்பப்படி நம்ம செயல்படணும். நம்மளுடைய சுயமுயற்சியால், நம்மளோட இதெல்லாம் நம்ம மாயிலிருந்து நம்ம வெளியே வந்துடலாம். எனக்கு என்ன, நான் சரணடையில நானே வெளியே வந்துடுறேன்னா முடியுமா? அது முடியவே முடியாது. மேல பாருங்க, ஸ்ரீ பகவான் இருக்கிறாரு, கீழே குணங்கள் இருக்குது. அதோட கட்டுப்பாட்டுல நாங்கள மனிதர்கள் எல்லாம் செயல் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த முக்குணங்கள் இருந்து எப்படி நம்ம விடுபடலாம்? எப்படி விடுபடலாம் சொல்லுங்க.
முக்குணங்கள் ஆதிக்கத்துல இருந்து எப்படி விடுபடலாம்? இப்பதானே பார்த்தோம். பகவான் சரணடைதல். திருப்பாதத்தில் இதுல பார்த்தே சொல்லுங்க. நான் இருக்கிறதா கேட்பேன், இல்லாத கேட்க மாட்டேன். தன்னை தானே விடுவித்து கொள்ள முடியாது. கிருஷ்ணனிடம் சரணடைவதன் மூலம் எளிதில் விடுபடலாம். பகவான் கிட்ட சரணடைவதால விடுபடலாம். இப்ப தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாதுன்னு என்ன அர்த்தம்? இப்ப நம்ம எல்லாருமே கட்டுப்பட்டு, நம்மளுடைய காலு கை எல்லாமே கட்டுப்பட்டு இருக்குது, நம்மளுக்கு கட்டுப்பட்டு வச்சிருக்கிறாங்க. யாரால இப்ப நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டுப்பட்டு இருக்கிறோம், அதாவது கையால கட்டி வைக்கப்பட்டிருக்கிறோம். அதை யாரால நம்மள யார் விடுவிக்க முடியும் சொல்லுங்க? பகவான். பகவான். இப்ப பகவான் வந்து நம்ம நேரடியா வந்து இது பண்ண முடியுமா? அவர்கிட்ட போய் சரணடைஞ்சா பண்றாரு. அது இதுதான் பதில். வெரி குட். எப்படி போய் அடைவதுன்னு கேட்டுக்கின்னு அதுபடி சில பக்தி மார்க்கத்தின் மூலமா தான் கிருஷ்ணரை அடைய முடியும். வெரி குட் முருகேசன், ஒரு அருமையா சொன்னீங்க. குரு, அப்ப அவர் எப்படிப்பட்டவர் சொல்லுங்க? எளிதில் கிடைக்கக்கூடியவர். ஆனா நமக்கு வழிமுறை தெரியாம நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். கரெக்ட் தான் நீங்க சொல்றது. அது பொதுவான பதில். இந்த இடத்துல பதில், நான் இங்க சொல்றதெல்லாம் தவறான பதில் எதுவுமே கிடையாது, பொதுவான பதில். இந்த இடத்துல என்ன பதில்னா, நம்ம எல்லாருமே கை காலெல்லாம் கட்டப்பட்ட நிலையில இருக்கிறோம். குரு பகவானின் ரெப்ரசன்டேட்டிவ், பகவானின் பிரதிநிதி. அவர்தான் வந்து நம்மள இந்த நம்ம கட்டுல இருந்து விடுவிக்க முடியும். புரியுதுங்களா பிரபு? ஆமா. இன்னொரு தடவை சொன்னா கரெக்டா, அதாவது நீங்க நம்ம சொல்ற பதில் எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். பட் இந்த இடத்துல என்னன்னு சரியா சொல்லணும், தவறு இல்லை. நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணி நல்ல நாலேஜ் இருக்கு. நாளைக்கு தவறு இல்லாம படிக்கிறீங்க, ஓகேங்களா பிரபு? நிறைய வரலன்னா பரவாயில்ல, நாளைக்கு படிங்க, ஓகேங்களா? என்ன மாதாஜி கிளாஸ் அட்டன் பண்ண வச்சா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. முடியலன்னா யாரையும் எனக்கு கம்பல் பண்ண மாட்டோம், ஓகேங்களா? அப்ப எப்படி நாம கட்டுப்படாத இன்னொருவர் குரு, அவர் வந்து நம்மள வந்து இந்த கட்டுல இருந்து, நம்ம கால் கை கட்டு வந்து அவரால் வந்து நமக்கு அவிழ்த்து விட முடியும், ஓகேங்களா? அவர் மூலமா தான் நாம பகவான் கிட்ட சரணடைகிறது. அது வந்து கரெக்டான ப்ராசஸ். நான் தனியா சரணடைகிறேன், நான் பகவான் கிட்ட நான் தனியா, எனக்கு குரு தேவையில்லை, நான் போறேன் தனியா, நான் பகவான் கிட்ட போனேன், எனக்கு தொந்தரவு வருதுப்பா. ஒரு நினைக்கிறேன் இப்ப முருகேசன், ஐயோ எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் தொந்தரவு, பேர பிள்ளைங்க, நான் தனியா போய் சரணடைகிறேன், நான் தனியா போய் வாழ்றேன். அப்பதான் என்னால முழுசா பக்தி சேவை செய்ய முடியும், பகவான் கிட்ட போக முடியும். முடியுமா? முடியாது. ஏன் முடியாதுன்னா, நம்ம புலன்களை வந்து வெல்ல முடியாது. சொல்றல, மனசை அடக்க முடியாது. என்ன சொல்றாரு அர்ஜுனர்? என்னால மனசை அடக்க முடியல, காட்டு அடக்குறேன், அலைகள் கூட கடையில் அலைகள் அடக்குறேன், ஏன்னா என் மனசை அடக்க முடியல அப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன உதாரணம்? ஒரு ராஜா இருந்தாரு, அவர் என்ன செய்தாரு? மகா சக்கரவர்த்தி, நம்மளால இப்ப போனோம்னா கூட, இவ்வளவு பெரிய வீடு நான் கட்டிவிட்டு ஏசி போட்டிருக்கேன், கார்ல போறேன், பேரப்பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கிறேன், மனைவி மக்களோட அங்க இங்க போறேன், நான் இவ்வளவு சந்தோஷத்தை விட்டு நான் எப்படி போவேன்? நான் போயிட்டு என்னால முடியாது. சக்கரவர்த்தி, ஒரு குடையின் கீழ் இந்த பாரத தேசத்தையே ஆண்டவர். அவர் என்ன பண்றாரு? தன்னோட ராஜ்ய பொறுப்பை பசங்கிட்ட ஒப்படைச்சிட்டு மகன்களிடம் பட்டத்தை கொடுத்துட்டு, பட்டம் அவங்களுக்கு வந்து ராஜாவா ஆட்சி செய்ய சொல்லிட்டு அவர் காட்டுக்கு போறாரு. காட்டுக்கு போயிட்டு நான் தனியா பக்தி சேவை செய்யறேன்னு. யார் அவர்? ஜடவரதர். அப்பா கரெக்டா சொல்லிட்டீங்க, வெரி குட். நான் மான்னு சொல்லிதான் சொல்லுவீங்க நினைச்சா சொல்லிட்டீங்க. நான் நினைப்பு வச்சுக்கணும் இதெல்லாம். இப்போ நம்மளால முடியாது, நான் தனியா போய் பண்றேன்னா முடியாது, குரு மூலமா தான் நாம போக முடியும். பாருங்க, அவர் என்ன செஞ்சாரு? ஒரு இரக்கம், அந்த மானின் மீது கொண்ட இரக்கத்தால் அவர் திரும்ப இன்னொரு ஜென்மம் எடுத்தாரு. அதுலயும் வந்து பகவான் வந்து மிக மிக கருணாமை. ஏன் சொல்லுங்க? இன்னொரு பிறவி எடுத்தா கூட அதை நம்மளை நினைவுபடுத்த வைக்கிறார் பகவான், அதை நினைவுபடுத்த வைக்கிறாரு. அதே மாதிரி இந்த நம்ம பார்த்திருப்போம் யோகிகள், இதுக்கு முன்னாடி பாத்தீங்களா? யோகிகளுடைய இது பாத்தீங்களா? 6வது இதுல பாத்தீங்களா இல்லையா? வெற்றி அடைந்த யோகி எங்க போறாரு? வீழ்ச்சி அடைந்த யோகி எங்க போறாரு? வெற்றி அடைந்தவர்கள் மறுஜென்மம் வந்து திரும்ப எடுக்கிறாங்க. என்ன எடுக்கிறாங்க? என்னவா பிறக்கிறாங்க? உயர்ந்த இதுல பிறக்கிறாங்க, உயர்ந்த வீட்டுல, பணக்காரங்க வீட்டுல பிறப்பாங்க, அழகா பிறப்பாங்க, ஒரு கோஸ்வாமிகள் வீட்டுல பிறப்பாங்க, அந்தனர்கள் குடும்பத்துல பிறப்பாங்க. ஏன் இன்னும் நல்லா இந்த வைஷ்ணவர் குடும்பத்திலே பிறந்து திரும்ப பக்தி தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு உருவாக்கி கொடுப்பாரு.
ஆனா இப்ப நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கணும், ரொம்ப பணக்கார குழந்தைங்க, பணக்கார பசங்க எல்லாம் இந்த மாதிரி நான் பக்தி வரேன்னு வராங்களா, ரொம்ப ரொம்ப நல்லா ஏதோ மிடில் கிளாஸ் கஷ்டப்படுறோம், நமக்கு ஏதோ ஒண்ணு வேணும், பகவான் யாருன்னு தெரியணும், பக்தி தொண்டு செய்யணும்னு வரோம். நம்ம எல்லாம் யாரும் இங்க அம்பானி ஃபேமிலி கிடையாது. அந்த மாதிரி இருக்கவங்க வந்துட்டு பக்தி தொண்டு செய்ய வராங்களா, நான் வரேன், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் 4 ரவுண்ட் சாண்டிங் பண்றேன், ஒழுக்க கட்டுப்பாட்டு சாரி நான் 16 ரவுண்ட் சான் பண்றேன், 4 ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகளை கடைபிடிக்கிறேன் அப்படின்னு யாராச்சும் வராங்களா? கஷ்டம். ஏன் சொல்லுங்க? இப்போ நம்ம வீட்டு பக்கத்துலலாம் ஹரே கிருஷ்ணா, நம்ம வீட்டு பக்கத்துல வந்து கோயில் இருக்குது. இந்த இஸ்கான் கோயில் பக்கத்துல இருக்கிறவங்க யாருமே வரமாட்டாங்க. ஓகேங்களா? அத நம்மள மாதிரி பக்தர்கள் பக்கத்துல குடி போயிட்டு போவாங்க. அது நான் அப்புறம் சொல்ல, இதை பார்க்கலாம். பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, கைகளும் கால்களும் கட்ட. முத்து பிரபு படிங்க. சரி, அடுத்து படிங்க முத்து பிரபு. நீங்க படிக்கிறீங்களா? மாதாஜி, நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் மாதாஜி. ஓகே, நல்லா படிக்க முடியாது. கைகளும் கால்களும் கட்டப்பட்ட மனிதன் தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது. பகவான் கிருஷ்ணர் அல்லது அவரது அங்கீகாரம் பெற்ற பிரதிநிதியான ஆன்மீக குரு மட்டுமே கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்க முடியும். இதை பார்த்துட்டோம். அடுத்து அருண் திருமலை படிக்கல, படிங்க. நித்யஸ்ரீ படிங்க. ஜெயபாரத் பிரபு படிங்க. விஜயலட்சுமி ஒருத்தர படிங்க. ஏன்னா யாரும் படிக்காதவங்களாம் படிங்க. சொன்னேன் இல்லைங்களா, குருவால மட்டும்தான் நம்மளை வந்துட்டு கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்க முடியும். எதனால்? இப்ப முருகேசன் பிரபு நீங்க சொல்லுங்க, நம்ம எதனால் கட்டுப்பட்டு இருக்கிறோம்? வெரி குட், வெரி குட். மாயையின் முக்குணங்களினால், மாயையின் முக்குணங்களினால் நம்ம கட்டுப்பட்டு இருக்கிறோம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்ப எல்லாரும் வந்து இங்க வரதுல ஜாஸ்தி. இப்ப சாய்பாபா கோயில பாருங்க, வியாழக்கிழமை எவ்வளவு கூட்டம். இப்ப நம்ம கூட போறோம், அடுத்தவங்க சொல்ல வேணாம், போறோமா, பிரசாதம் கொடுப்பாங்க, சாப்பிடுவோம், வந்துருவோம். அம்மன் கோயிலுக்கு போவோம், பிரசாதம் கொடுப்பாங்க, சாப்பிடுவோம், வந்துருவோம். ஆனா இங்க நீங்க போங்க, 4-5 டைம் போங்க, இப்ப நாங்களே பார்ப்போம். பார்த்து ஹரே கிருஷ்ணா நாங்களே வந்து சொல்லுவோம், ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எங்கிருந்து வரீங்க கேட்போம். நாங்க வாங்க, இந்த மாதிரி சத்சங்கம் இருக்குது, சேருங்க அப்படின்னு நாங்க கூப்பிடுவோம். ஒரு சில 20 வருஷமா வராங்க, 10 வருஷமா வராங்க, குறைஞ்சது 10 வருஷமா இருக்கிறாங்க. மாதாஜி வாங்க மாதாஜி, ஆசிரியா எடுத்துக்குங்க, தீட்சை வாங்க. இல்ல மாதாஜி, இல்ல பிரபு. அப்புறம் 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 ஏன் சொல்லுங்க? என்ன நினைக்கிறீங்க? சொந்த கருத்து சொல்லுங்க பிரபு. அந்த பகவான் செய்யல, உங்களுக்கு என்னங்க பிரபு? கிடைக்கல. அப்படி சொல்லவே சொல்லாதீங்க பிரபு. இங்க பாருங்க, இப்ப படத்துக்கு படம் என்ன கருணை அவங்களுக்கு பாரு பிரபு, எல்லாருமே பகவான் பாருங்க, எப்ப என்கிட்ட வருவான்னு வெயிட் பண்ணாங்க. பாருங்க, இந்த படத்தை பாத்தீங்களா? இந்த படத்துல என்ன தெரியுது? அவர் கை கொடுத்து தூக்கு வர, நம்ம கை நீட்டினா தானே, நம்ம அதுதான், அதுதான். வெரி குட். இப்ப வந்துட்டீங்க. அவரு செய்யலன்னு இல்ல, நம்ம கைய தூக்கணும். குழந்தை விளையாண்டு இருக்கோம், நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்போம், நம்மளா வந்து டைம் இருந்தாதான் போய் பார்ப்போம். இல்லாட்டி மேக்சிமம் என்ன செய்யறோம், குழந்தை அம்மானு கூப்பிட்டு கை தூக்கும் போது தூக்காத இருப்போமா? இப்ப நீங்க பஸ்லயே போறீங்க, குழந்தைய வச்சிருக்காங்க, நீங்க பக்கத்துலதான் நிக்கிறீங்க, அந்த குழந்தை உங்களை நோக்கி கைய என்னை தூக்குன்னு சொல்லி தூக்காத இருப்பீங்களா? அடுத்து உங்க குழந்தையா கூட இருக்கட்டும். அந்த மாதிரி நாம கைய தூக்குனாதான் பகவான் நமக்கு உதவி செய்ய ரெடியா இருக்கிறாரு, சுதந்திரம் கொடுத்துக்கிறாரு. நாம தான் தூக்குறது இல்லையே. ஏன் நீங்க வந்து என்ன 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண சொல்றீங்க, நான் எப்படி வருவேன்? என்னால என் நாக்கு அடுக்க முடியலையே. ஜீவோ ஜீவசி ஜீவனம், ஒரு ஜீவனை கொண்டுதான் இன்னொரு ஜீவன் வாழுது. ஆனா என்ன ஜீவன்? நமக்கு விதிக்கப்பட்ட ஜீவன் என்ன? காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள். நமக்கு பல்வரிசை எப்படி பகவானை போல வச்சிருக்கிறார் பல்வரிசை. அந்த நான்வெஜ் உயிரினத்துக்கான பல்வரிசையை பாருங்க, நாய், சிங்கம், புலி எல்லாம் பல்லு இப்படி இருக்கும். அதாவது அதை சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பு அந்த பல்லுக்கு. அந்த நான்வெஜ் அதை கடிச்சு சாப்பிடுற பல்வரிசை நமக்கு கிடையாது. பகவான் தன்னை போலவே நம்மளை படைச்சிருக்கிறாரு. நம்மள குடல் எவ்வளவு நீட்டு தெரியுங்களா? அந்த நான்வெஜ் சாப்பிடறதுக்கு வந்து சீக்கிரம் டைஜஷன் ஆகணும்னா இந்த விலங்குகள் வந்து கிடைமட்டமா இருக்குது, அந்த குடலும் வந்து அது மாதிரி இருக்குது. நம்ம வந்து நெடுஞ்சா செங்குத்தா இருக்குது நம்மளுடைய உடல் பகவானை போல. அவங்க வந்து 4 கால், நமக்கு 2 கால் தான். அதுக்கு தகுந்த மாதிரி டைஜஷன் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்கு தகுந்த மாதிரி குடல் எவ்வளவு நீட், அதெல்லாம் சயின்டிபிக்கலாவே யோசனை பண்ணி பாருங்க. சயின்ஸ் படியே நமக்கு வந்து அது கிடையாது.
ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதை பத்தி பின்னாடி பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, துஷ்டர்கள் எப்பயுமே சரணடைய மாட்டாங்க, நல்லவர்கள் சரணடைவார்கள். யாருன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாரு துஷ்டர்கள்? அருண் திருமலை பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. நாமாம் துஷ்கிருண மூடா ஒரு நிமிஷம். நாமாம் துஷ்கிருண மூடா பிரத்யந்தே நரதாமா மாயா பக்ருத ஞான ஆசிரம் பாவம் ஆசிரிதா. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதர்கள் கடநிலையோடும் மாயால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதே இல்லை. ஹரே கிருஷ்ணா. அறிவு இல்லாதவங்க அதான் அறிவே இல்லை சொல்றாங்க, மூடர்கள் அவங்க எல்லாம். நாமம் துஷ்கிருத்தோன்னா மூடா, மூடானா கொஞ்சம் கூட அறிவு இல்லாதவங்க. நராத்தமானா மனிதர்கள் ரொம்ப அவங்களுக்கு வந்து என்ன எதுவும் தெரியாது, ரொம்ப கடைநிலையில இருக்கிறவங்க. மாயன என்ன, நான் இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் நான் வந்து பேர் வாங்கணும், இன்னும் புகழ் வாங்கணும், இன்னும் பங்களா கட்டணும், இது எனக்கு வரணும், அது எனக்கு வரணும், எல்லாம் எனக்கு வரணும், நான் எனக்கு எல்லாம் வேணும். இந்த ஆசைக்கு வந்து அளவே கிடையாது. அந்த அளவுக்கு ஆசைப்படுறவங்க, அந்த அளவுக்கு பற்று பாசம் பந்தம் எல்லாமே மாயை தான். தோழினால் வந்த வியாதி, தோல்னா தோல் நோய் கிடையாது. அதாவது இந்த உடலினால் வந்த நோய் என்னென்ன, இப்ப ஒரு கணவன் மனைவி மக்கள் எல்லாம் அவங்க அப்ப என்ன அதை இப்படி பண்றீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. வாழணும்தான் நம்மளுடைய கடமையை நம்ம செய்யணும், குடும்பத்தோட செய்யணும். அப்ப வந்து இந்த மாதிரி பேச்சுக்கே இடம் கிடையாது. குடும்பத்தோட பக்தி சேவை செய்யும் போது பேச்சே கிடையாது. அசுரன் நாத்திகத்தன்மை என்ன, அசுரர்கள் வந்து பகவானை ஏத்துக்கவே மாட்டாங்க. எப்பயுமே பகவான் கிட்ட வந்து ஆப்போசிட்டா தான் செயல்படுவார்கள். பகவான் கிட்ட அவருடைய வார்த்தையை கேட்கறது என்ன பண்றாரு, அவங்க வேத விதிகளை பின்பற்ற மாட்டார்கள் அசுரர்கள். யார் இந்த இரண்யகசிபு, இரண்யாக்ஷன், ராவணன் இவர்கள் எல்லாம் வந்து நாத்திகத்தன்மை ஏற்றவர்கள். இவர்கள்லாம் பகவான் கிட்ட சரணடையவே மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அவர்கள் அசுரர்கள். மூடான்னா அறிவற்றவர்கள். நரதிமா பிரபு கடைசியில மணி 7:35 நம்ம இப்ப கேட்கணுமா? சரி கேட்டுங்க. நீங்க சொன்னீங்க அவங்க இது அசுர குணம் அப்படின்னு சொன்னீங்க. ஆமா, ஆனா அவங்களும் தவம் பண்ணி வரம் பெற்று இருக்கிறாங்களே மாதாஜி. அது டெம்பரவரி தானே. யார்கிட்ட வரம் வாங்கினாங்க, என்ன வரம் வாங்கினாங்க? நீங்க நல்லதுன்னா நல்லது ரொம்ப நாளைக்கு வரும். உங்களுக்கு வாங்கின வரத்தை நல்ல விதமா பயன்படுத்துறீங்கன்னா நல்லது. என்ன பண்ணா இப்போ அவன் பிரம்மா கிட்ட நோக்கி என்ன செய்தாரு, இரண்யகசிபு பிரம்மாவை நோக்கி எத்தனை வருஷம் எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷம் தவம் இருந்து உடம்புல இருக்க அத புத்து கட்டி மேல உடம்பெல்லாம் அந்த அரிச்சு வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்குது. அப்ப வந்துட்டு பிரம்மா வரம் கொடுத்தாரா? அதனால என்ன நன்மை ஆச்சு சொல்லுங்க, நீங்க என்ன நன்மையாச்சு? பக்தர்களுக்கு அனைவருக்குமே துன்பம் தான். எப்படியெல்லாம் வாங்கினா அப்படி இது எல்லாருக்குமே தெரியும், யாராலையும் அழிக்க முடியாதுன்னு. ஆனா பகவான் யாரு, அனைத்திற்கும் மூலம் அவருக்கு தெரியும். வந்தாரா, வந்து அசுரல் அழிச்சாரு. கரெக்டுங்களா பிரபு? அவங்க வரம் இருக்கிறாங்க. எந்த வரத்தையும் நீங்க நல்ல விதமா பயன்படுத்தீங்கன்னா நீங்க கூட தேவர்கள் தான். பகவானே இல்ல எங்க கேட்கிறாரு பிரகலாதன, நீ வந்து இரண்யகசிபே நமகன் என் பேரை தான் சொல்லணும், நாராயணா நமகன் சொல்லக்கூடாதுங்கிறாரு. இது சரியா? அதனால ஹரே கிருஷ்ணா. அதுதான் ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி நம்ம படிக்கிறோம். இப்ப நான் MBBS படிச்சேன், நான் PhD முடிச்சேன், நான் வந்துட்டு மாஸ்டர் டிகிரி 10 டிகிரி வாங்கியிருக்கேன், 20 டிகிரி. ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. இந்த டிகிரி வாங்கியிருக்கிறேன், என்கிட்ட சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, எங்கிட்ட இல்லாத காசு கிடையாது, நான் பெரிய கவர்னர் ஜெனரல் அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் இது எல்லாமே நமக்கு இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை கிடைக்காது. பகவான் கிட்ட சரணடைறதுதான். சரணடைஞ்சாதான் இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட முடியும். ஆன்மீக கல்வி அதற்கு வேண்டும். இப்ப நீங்க படிக்கிறது ஆன்மீக கல்வி. இப்ப நீங்க படிச்சிருக்கீங்க இல்லைங்களா, இது வந்து ஆன்மீக கல்வி. உங்களுக்கு இது வந்து கண்டினியூ அட்டன் பண்ணுங்க. இது எங்க கொண்டே முடியுதுன்னு பாருங்க. இது ஆன்மீக கல்வி. ஹரே கிருஷ்ணா. நம்ம பகவான் கிட்ட சரணடையலாம். இப்ப சொல்றாரு, யார் யார் என்கிட்ட வருவாங்க? சதிருதா பஜந்தே மாம் ஜனகா சுக்ரிதினோ அர்ஜுனா ஆர்தோ ஜிக்னாசு அர்த்தாதி ஞானி ச பரதர்ஷபா.
என்ன சொல்றாரு? பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். யார் யாரு? துயரற்றோர், கஷ்டப்படுறவங்க. யார் துயரற்றோர்? கஜேந்திரன் சொல்லலாம். செல்வத்தை விரும்புவோர், எனக்கு பணம் வேணும். இப்ப நம்ம ஒண்ணும் அவ்வளவு ஒரு இது இல்லை, ஒரு பிசினஸ் பண்றோம், இல்ல நம்ம வந்துட்டு ஒரு விவசாயம் பண்றோம், எந்த ஒரு கடை வச்சிருக்கிறோம், எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே அது கடைசியில என்ன, நம்ம பணம் சம்பாதிக்கதான். பணம் வேணும். எல்லா செல்வமே, செல்வங்கிறது பணம் இல்லை, எல்லா செல்வமே. எந்த செல்வம் வேணும் உங்களுக்கு? எல்லாருமே கேள்வியுடைய பூரண ஞானிகள். ஞானிகள் இந்த மாதிரி யாரு என்ன நமக்கு தெரியணும். யாரு முழு முதற் கடவுள் யாரு? இந்த மாதிரி இவங்க 4 பேர் பூரண ஞானிகள். இங்க எல்லாமே வந்துட்டு பகவானுக்கு தொண்டு செய்யறாங்க. ஞானத்தை தேடுறவங்க எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா. சுக்ரிதினோங்கிறார் பகவான், நல்லவர்கள்ன்றாரு. யார் சரணடைகிறாங்க? ஜெய் பாரத் பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. யார் கிருஷ்ணரிடம் சரணடைகின்றனர்? ஆர்த்தோ துயரற்றவர், அர்த்தார்த்தி செல்வம் விரும்புவோன், ஜிக்னாஷு கேள்வி உடையவன், விஞ்ஞானி பரமபூர்ண உண்மையை பற்றியே அறிய விரும்புவன், சகம் ஆசைகளுடைய கர்ம மிஸ்ர பக்தி பலன் அவர்களின் ஆசை நிறைவேறும், பக்தி தொண்டன் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புவதால் இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. அவர்கள் எப்படி முன்னேறுகிறார்கள்? தூய பக்தர்களுடன் உறவு கொள்கிறார்கள். ஞானி பரமபூர்ண உண்மையை பற்றி அறிய விரும்புவன், நிஷ்காம ஞான மிஸ்ர பக்தி பலன் சாந்த ரசம். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. இந்த ஸ்லோகத்துல 4 பேர் சொல்லப்பட்டிருக்காங்க. யாரு? 4 விதமான நல்லோர். யார் யாரு? ஆர்த்தோ, அர்த்தார்த்தி, ஜிக்னாசு, ஞானி. இவங்க 4 பேரும். இந்த 3 பேர் யாரு? ஆர்த்தோன்னா துயரற்றவர், துயர் உற்றவர், கஷ்டத்துல இருக்கிறவங்க. அர்த்தார்த்தினா செல்வம். தர்ம அர்த்த காம மோட்சம்பாங்க. அர்த்தன்னா செல்வம், தர்மம்னா அறம், காம ஆசை, மோட்சம்னா முக்திக்கு. இந்த நினப்பு அந்த வார்த்தைகள்லாம் நினப்பு வச்சுன்னா உங்களுக்கு வந்து மனப்பாடம் பண்றதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும், தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். அர்த்தார்த்தினா செல்வம், ஆர்த்தோன்னா 2 ஒரு கொஞ்சம் தான் வித்தியாசம். துயரற்றவர். ஜிக்னாஸ்னா கேள்வி. இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட பக்தர்கள்லாம்? இவங்க எல்லாம் வந்து கர்ம மிஸ்ர பக்தி, கர்மயோகம் பண்றோம். அதுல கர்ம மிஸ்ர பக்தி அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யறோம். இப்ப நம்ம ஆரம்பத்துல எல்லாம் அவ்வளவுதான். என்ன சொல்றாரு பகவான்? 10 என்ன சொல்றாரு? நமக்காக தான் சொல்றாரு. 10 ஸ்லோகம் படிங்க. நான் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு பகவான் பகவானே சொல்றாரு. தேசாம் சதயுக்தானாம் பஜாமி. தெரியும், அதுதான் நினைக்கிறேன். பாத்துக்கிறேன். 10 தேசாம் சதயுக்தானாம் பஜாமி கிருதி பூர்வகம் சதாமி புத்தியோகம் தம்யனமாம் விபயாந்திதேன்னு பகவான் சொல்றாரு. எஸ், அதுதான். என்ன சொல்றாரு? தேசாம் அவர்களுக்கு, சதயுக்தானாம் பக்தி தொண்டு, எப்போதும் பக்தி தொண்டு ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு, அதாவது பஜதாம் பிரீதி பூர்வகம் அன்போட, ததாமி புக்தி யோகம் அவர்களுக்கு வேண்டியான அறிவை என்ன வேணும்? தம்யேனமாம் உபயாந்திதே நான் அவர்களுக்கு கொடுக்குறேன்றாரு. என்ன? என்னிடம் வந்தடைவதற்கான அறிவை நானே அவர்களுக்கு வழங்குறேன்னு சொல்லி பகவான் கொடுக்குறாரு. நாம வேண்டலாம், வேண்டுங்க, கேளுங்க, கிடைக்கும். அது ஒரு பாகவத்துல அகாம காமா, ஆசை இல்லாமதான் சரி, சகாம மோட்ச காமா புத்திரதி. அதாவது உங்களுக்கு எது வேணாலும் பகவான்கிட்டே மோட்சம் வேணுமா, பொருள் வேணுமா, இல்ல எதுவுமே வேணாமா, எது வேணுமோ வேணுங்கிறது கேளுங்க, பகவான் கொடுக்குறாரு. இவங்க வந்து பலன்னா ஆசை பாருங்க போட்டுது. என்னன்னு? ஆசைகளுடைய கர்ம மிஸ்ர பக்தி வந்து கீழே என்ன போட்டுது? பலன் அவர்களின் ஆசை நிறைவேறும். நீங்க நிறைவேற்றிக்கீங்க. நிறைவேற்றிக்கிட்டு மேலும் மேலும் எனக்கு வேணும் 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 வேணும்னு ஆசைப்படக்கூடாது. இது அடுத்த கிளாஸ்ல வரும், ஈசோபனிஷத்துல வரும். ஈசாவாசியம் இதம் சர்வம் எத்கிஞ்ச ஜெகத்தாய ஜெகம். அருமையா இருக்கும் அதை பாத்தீங்கன்னா. அதாவது நமக்கு நம்ம சாப்பிடறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம இவ்வளவுதான் சாப்பிடணும்னா இவ்வளவு, இதுக்கு மேல ஒரு பிடி ஜாஸ்தி சாப்பிட்டா கூட அது இன்னொருடைய உணவுன்னு நினைக்கிறோம். நாம இன்னும் சாப்பிடுற சாப்பாட்டே அளவுக்கு மீறி சாப்பிடும் போது இன்னொரு உணவு. ஒரு வீடு போதும், எனக்கு இன்னும் 10 வீடு வேணும், எனக்கு நமக்கு விவசாயம் செய்யற அளவுக்கு நிலம் இருந்தா போதும், இன்னும் நிலம் வேணும்.
அது தவறு. நமக்கு எந்த அளவுக்கு வந்தோ அதுக்கு மேல ஃபுல் அண்ட் ஃபுல்லா சரண்டர் ஆகணும் பகவான்கிட்ட. அதுதான் இது என்ன பக்தி தொண்டில் வந்து சில விருப்பங்களா பூர்த்தி செய்து கொள்ள விரும்புவதால் இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. இப்படி இருக்கிற நம்மளாம் தூய பக்தர்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா தூய பக்தர்கள் ஏன் இல்லைன்னா நம்ம பலனை எதிர்பார்க்கணும். அந்த நிலையில் இருக்கிறோம், எதிர்பார்க்கறது தவறு கிடையாது. எதிர்பார்த்து ஃபுல்ஃபில் ஆனாடி கண்டிப்பா பகவான்கிட்ட வந்து நம்ம சரணடையணும். நம்ம எப்படி முன்னேறோம் சொல்லுங்க? தூய பக்தர்களுடன் உறவு கொள்கிறார்கள், அதனால முன்னேறாங்க. கண்டிப்பா எல்லாருமே முன்னேறாங்க. ஞானி யாரு? 4வதா இருக்கிற ஞானி பரம பூரண உண்மையை பற்றி அறிய விரும்புவான், பகவானை பத்தி. அது வந்து நிஷ்காம ஞான மிஸ்ர பக்தி. நிஷ்காமன்னா அவங்களுக்கு வந்து பலன் எதுவுமே வேணாம், எதுவுமே கேட்கல பகவான்கிட்ட. தூய பக்தி தொண்டு சாந்தரசத்துல அவங்களுக்கு கிடைக்கிறது என்னன்னா சாந்தரசம். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? படிங்க, படிக்காதவங்க. நித்ய युक्त एक पडित्री विश्यते प्रियो हि ज्ञानिनो अत्यर्थमहं शम मम प्रियः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண. ஸ்லோகனுடைய இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி துணையில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன், ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இனி படிக்கிறவங்க வந்து மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க, ஏன்னா 6:45 ஆச்சு, கிளாஸ் முடிக்கணும், டைம் ஆயிடும். பகவான் சொல்றாரு என்னன்னு, முழு ஞானத்தோட தூய பக்தி தொழில் யாரு? ஞானி. அவங்கதான் சிறந்தவங்க. ஏன்னா அவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவன், நானும் அவனுக்கு பிரியமானவன், அவனும் எனக்கு பிரியமானவன் பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா எப்படின்னா அதான் அவர் எதுவுமே கேட்கல பகவான் கிட்ட. ஜட விருப்பங்கள் இருந்து விடுபட்டு எப்போதும் தூய பக்தி தொழில் ஈடுபட்டிருக்கும். அவர்தான் நித்திய யுக்தா, எப்போதும் பக்தர். பகவான் கிட்ட மட்டும்தான் பக்தி தொண்டு. அதை பத்தி ஹரே கிருஷ்ணா பகவான் கீர்த்தன் பண்றது, அவருக்கு பூஜை பண்றது, நம்ம வாழ்க்கையை மாத்திரும். அவ்வளவுதான். பக்தின்றதாவே சும்மா நம்மளுடைய செயலு. நிறைய டைம் சொன்னேன், காலைல எழுந்தம்மா பகவானே நான் இந்த பக்திக்கு வரதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்கெல்லாம் ரொம்ப லேட்டா எந்திரிப்போம், இஷ்டத்துக்கு எந்திரிப்போம். 6 மணி 7 மணி. வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிப்போம். இன்னைக்கு மட்டும்தான் நம்ம சாமி கும்பிடணும், சனிக்கிழமையா பெருமாள் கும்பிடணும், இன்னைக்கு வேலைக்கிழமையா அங்க அந்த இந்த மாதிரி அந்த நேரத்துக்கு மட்டும்தான். மத்தபடி எல்லாமே நல்லா தூங்குவோம். இங்க வந்தாட்டி கரெக்டா மங்களார்த்தி பாருங்க. நீங்க மங்களார்த்திக்கு 4:30 மணி மங்களார்த்தி முடியலையா, அட்லீஸ்ட் ஆன்லைன்ல அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு? இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமண்டி உத்தமர்கள். பகவான் சொல்லிட்டாரு. யார? மேல இருக்கவங்க கூட அர்த்தார்த்தி ஜிக்னாசு இவங்களையும் சேர்த்து இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாரு. அவங்களும் பக்தர்கள் இல்லைன்னு சொல்லல. செல்வத்தை விரும்புறவங்க, கஷ்டத்துல இருந்து போகணுன்ற துயரற்றவங்க, கேள்வி உடையோர், இந்த 3 பேரோட ஞானியம் சேர்த்து இவங்க எல்லாருமே உத்தமர்கள். ஆனா இந்த ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனே நான் என்னை போலவே கருதுகிறேன் என்றார். யாரு? ஞானிய. அவன் எனது உன்னதா தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிகவும் உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. அதனால நம்ம என்ன பண்ணணும்? பகவான் கிட்ட கேட்கலாம். எல்லாம் கேட்டா கொடுக்குறாரு பகவான். நம்ம ஆசையை நிறைவேற்றுறாரு. நிறைவேற்றின பின்னாடி நம்ம அவர்கிட்ட எதுவுமே நம்ம இது பண்ணக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? என்ன சொன்னாருன்றதை இப்ப படிக்காத நாளைக்கு மறக்க கூடாது. கேட்க கொடுக்குறாரு. கேட்க கொடுப்பாரு. திருடுறவங்க என்ன செய்யறான்? பகவானே திருப்பதி ஏழுமலையான கோவிந்தா இன்னைக்கு அடிக்கிறமா 50 உனக்கு 50 எனக்குன்னு பகவானே பாட்டா சேர்த்திக்கிறான். சேர்த்தி கொண்டே உண்டியில போடுறான். பண்றாங்களா? அதை கண்டினியூ பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா போப்பா ஜெயிலுக்கு, போயிட்டே இரு, திருந்திலையா போயிட்டே இரு, பட்டு வரலையா போ, நீ வந்து அடுத்த பிறகு உனக்கு இப்படி பாருப்ப அப்படின்னு பகவான் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாரு. நாம என்ன பண்ணலாம்? கண்டிப்பா கண்டினியூவா இதுல இருந்து நாம எல்லாருமே ஞானி ஆகணும். ஹரே கிருஷ்ணா. இந்த பக்தர்கள் என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் சொல்றாரு. நிலை பெறணும். ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டில் நாம் நிலை பெற வேண்டும். எப்படி நிலை பெற வேண்டும்? பகவானுக்கு பூஜை பண்ணணும், கீர்த்தன் பண்ணணும். ரத யாத்திரை நடக்குது பாருங்க, காட்டுறாங்க. ரத யாத்திரை நடக்க போகுது. இதுல மங்களூர் இஸ்கான்ல, எங்க உங்க வீட்டு பக்கத்துல இஸ்கான்ல ஜெகநாதர் ரத யாத்திரை. நம்மளால ஒவ்வொருத்தராலையும் பூரிக்கு போயிட்டு ஒரிசா அங்க போயிட்டு கலந்துக்க முடியாது.
அங்க முடிய கண்டிப்பா குடும்பத்தோட போகணும், வரணும், நாளாகும் சொல்லுவோம். ஏன்னா இப்பெல்லாம் நம்ம எல்லாம் கொஞ்சம் முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். வாழ்க்கையில் முன்னேறி வருவாங்கலாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். வயசாயிடுச்சா இப்ப என்ன போல இருக்கிறாங்க, வீட்டுல எல்லாம் முடிஞ்சிச்சு கடமையெல்லாம், நாங்க போலாம். சின்னவங்களும் போலாம், போக முடியாதுன்னு இல்ல. பகவானுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி போகணும். நம்ம ஒரு போய் கலந்துக்கணும். சரி என்னால அவ்வளவு தூரம் போக முடியாது, ஒரு போறதுக்கு 2 நாள், வரத்துக்கு 2 நாள் ஆகும். எங்களுக்கெல்லாம் உடனே போயிட்டு வரதுக்கு ஃபிளைட்ல போறதுக்கு வசதி இல்ல. பகவான் வாசல் தேடி வீடு தேடி வராரு. நம்ம வீடு பக்கத்துல இருக்க இஸ்கான் சென்டருக்கு போங்க, எப்ப ரத யாத்திரையோ அதுல கலந்துக்கங்க. வைஷ்ணவ கலாச்சாரத்துல பார்த்திருக்கிறோம் என்னன்னு, ரதத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் போனா என்ன பலன்னு. சனிக்கிழமை சாயங்காலம் 8 மணிக்கு, நாளைக்கு சாயங்காலம் அதாவது PM 8 PM வைஷ்ணவ சதாச்சார் கிளாஸ் இருக்குது. அனைத்து பக்தர்களும் நீங்க அட்டன் செய்யுங்க. அதுலயும் வந்துட்டு அது எல்லா லெவல் 2க்கான பக்தி சதாச்சார். நாளைக்கு 8 மணிக்கு தயவு செய்து அனைவரும் வந்து அட்டன் பண்ணுங்க. அதுல அந்த பலன் என்ன, அந்த பாடத்துல, அந்த வைஷ்ணவ கலாச்சார பாடத்துல என்ன பலன், என்ன ஒண்ணு சொல்றேன். எப்படி பூஜை பண்ணணும், பூஜை பண்ணும்போது சரணாமிரத்தை குடிச்சா என்ன பலனு, எப்படி சாமி கும்பிடணும், எப்படி விழுந்து வணங்கணும், சுத்தமா இருக்கணும், விருந்தினர்கள் நிறைய டாபிக்ல பேசணும். அதுல கலந்துக்குங்க. இப்ப எப்படி நாம பகவானுக்கு தூய பக்தி தொண்டு எப்படி செய்யணும், இந்த மாதிரிதான் செய்யணும். பாருங்க, பிரசாதம் செய்யணும், அடுத்தவங்க பகவத்கீதை பாகவத்தை எடுத்து கூறணும், அதை அடுத்தவங்க கைக்கு சேர்ற மாதிரி செய்யணும். நம்மளே வாங்கலைன்னா எப்படி, நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கணும். பகவத்கீதை பாகவத் செட் வாங்கணும், வாங்கி வச்சுட்டு இல்லாதவங்களும் இதை வாங்குங்கன்னு சொல்லணும். நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னா எத்தனை பேருக்கு பத்திரிக்கை வச்சு கூப்பிடுறோம், ஒரு குறைஞ்சது ஒரு 500 பேரு. அந்த 500 பேர்ல ஒரு 5 பேர் நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்க. நமக்கு உற்ற நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, உற்ற சொந்தக்காரங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம எதிர்பார்க்கணும். அவங்கள வந்து எடுத்து கூறணும். அவங்களுக்கு எடுத்து கூறி பாருங்க, இங்க பூ கட்டுறாங்க வந்துட்டு ஒரு சேவை, இந்த மாதிரி சேவை செய்யணும். அதே மாதிரி கோயில்ல போயிட்டு கோயில கூட்டலாம், பக்தர்கள் சாப்பிட்ட பின்னாடி சாப்பிட்ட தட்டை கழுவலாம். சொல்லுவாங்க என்னன்னு, கோயில்ல வந்து எங்க கோயில்ல நான் கழுவுறோம், நீ கழுவுறோம், சண்டை போட்டு கழுவுவோம். ஏன் சொல்லுங்க? அப்படி பக்தி தொண்டு செய்யறதுக்கு ஆசை. யாரோ அந்த பக்தர் ரூபத்துல பகவானே வந்து இந்த பிரசாதத்தை சாப்பிடுறாரு, அந்த நம்பிக்கை இருக்கு. ஆமா, பகவான் வந்து அந்த பிரசாதத்தை ஏத்துக்கிறாரு. அது நம்ம அந்த தட்டு நம்ம கைக்கு வருமா, எல்லா தட்டையும் இன்னைக்கு நானே கழுவணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் நாங்கெல்லாம். அதே மாதிரி செப்பல் ஸ்டாண்ட், இதுதான் சேவை, எல்லாமே சேவை. கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, நரசிம்ம சதுர்தசி, கௌர பூர்ணிமா, நிறைய விழாக்கள் வருது. அப்ப வந்துட்டு செருப்பெல்லாம் வெளியே விட்டுட்டு போவாங்க. அது என்ன சேவை இல்லையா? அதுவும் சேவைதான். எல்லா சேவைக்கும் பகவான் அதே பலனை கொடுக்குறாங்க. நம்ம நினைப்போம் நான் உள்ள போயிட்டு நான் பகவானுக்கு நான் சமைக்கிற தவறே கிடையாது. சமைக்கிறது எல்லாமே நல்ல அருமையான சேவைகள் தான். இந்த சேவை செய்யறவங்க கீழே அந்த மாதிரி கிடையாது. செப்பல் ஸ்டாண்டை பாத்துக்கலாம், தவறே கிடையாது. இந்த மாதிரி வந்து பக்தி தொண்டு செய்ய வேண்டும். அந்த மாதிரிதான் பகவானை நம்ம அணுகணும்ன்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இது பாருங்க, அருமையான ஸ்லோகம். பகுனாம் ஜன்மான மந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவம் சர்வமிதி சா மகாத்மா சுதுல்லபகா. வாசுதேவ சர்வமிதி, சர்வம் எல்லாத்துக்கும் காரணம் பகவான் தான். அதை அறிஞ்சுதான் வந்து சரணடைகிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆத்மா வந்து மிக அரிதானவன். அவர் எப்படி எல்லாத்துக்கும் காரணத்துக்கு காரணம்? பிரம்ம சமீதியில பிரம்மா சொல்லாரு, ஈஸ்வரா சச்சிதானந்த விக்கிரகா நாதிராதிர் கோவிந்தா சர்வ காரணம். சர்வ காரணம் யாருன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். வாசுதேவா, இந்த வார்த்தை நீங்க கவனிக்கணும். வாசுதேவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம்னு அறியணும். அதை அறிஞ்ச பின்னாடி பகவான் கிட்ட சரணடைகிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அரிதானவர்கள். அது எப்படி? பகுனாம் ஜன்மான மந்தே, நமக்கு இன்னும் பிறவி வேணுமா? இல்லாட்டி நம்ம இதை விட்டுட்டு போனாலும் ஒண்ணும் கிடையாது, இன்னொரு பிறவி எடுப்போம். பகுனாம் ஜன்மான மந்தே, பற்பல பிறவிகளுக்கு பின். இந்த ஸ்லோகம்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அருமையான ஸ்லோகம், மனப்பாடம் பண்ண வேண்டிய ஸ்லோகம். இது முக்கியமானது. பற்பல பிறவி நம்ம எடுக்கலாமா? எடுக்க வேண்டாம். இந்த பிறவியோட நம்ம நிறுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாசுதேவர் தான் முழுமுதற் கடவுள், இவர் தான் ஆணி வேறு. இப்போ பக்தி தொண்டு வந்து மிக மிக பக்தி தொண்டு நித்தியமானது. பக்தன் நித்தியமானவன், பகவான் நித்தியமானவர். இது வந்து மிக மிக அரிதானது. பற்பல பிறவிக்கு பின்னதான் கிடைக்கிறது. உண்மையான அறிவுடையவன் என்ன செய்யறது? எல்லாமே பகவான் தான், சர்வ காரணர் அவர் தான். அறிந்து சரணடைகிறான். இது வந்து எப்படி கிடைக்குது?
ஒரு தூய பக்தர்களின் சங்கத்தாலதான் நமக்கு கிடைக்குது. ஹரே கிருஷ்ணா. டைம் ஆகுது. புத்திசாலி என்ன செய்யறாங்க? மத்தவங்கள்ட்ட இருந்து படிக்க பிரபு. புத்திசாலி நபர் மற்றவர்களின் அனுபவங்களையும் கற்றுக்கொள்கிறான். புத்திசாலி ஆகுங்கள் பற்பல ஜென்மங்கள் வீணடிக்க வேண்டாம், மிகச் சிறந்ததை அடைவதற்கு. ஹரே கிருஷ்ணா. இது தெரியுது எல்லாருக்குமே. நம்ம வந்து வீணடிக்க வேணாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. என்ன பண்ணணும் இந்த நம்ம சொல்லுங்க பிரபு. மாதாஜி, நம்ம பற்பர பிளவு கடந்து வந்திருக்கோன்றது எப்படி புரிஞ்சுக்கிறது? நமக்கு நேற்று நடந்தது பிரபு. இன்னும் ஒரு 7 நிமிஷம் தான் இருக்குது. முடிச்சிட்டு கிளாஸ் முடிச்சு சொல்றேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. நாம வந்து ஜென்மத்தை வீணடிக்க வேணாம். எழுப்பிடு ஜடாசி யாரு வந்து போறாங்க? ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். ஏன்னா அது வந்து நியமம்னு கம்மி தான். இந்த மாதிரி இந்த வந்துட்டு 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. என்ன சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்கு தெரியும்? இருக்கிறாங்க. விஜயஸ்ரீ மாதாஜிக்கு தெரியும் நினைக்கிறேன். சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க பிரபுஜி. 4 கட்டுப்பாட்டு விதி என்ன? 4 கட்டுப்பாட்டு விதிகள் வந்து புலால் உண்ணக்கூடாது, போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது, தகாத பாலுறவை கொள்ளுதல் கூடாது, சூதாடக்கூடாது. இதனால என்ன ஆகுது? ஏன் இது சொல்றாங்க? இதனால என்ன ஆகுது? இதனால மனம் கலக்கமடையுது, தவறுகள் வழியில போறோம், தவறான பாதைகள்ல போயிடுறோம் எப்பயாச்சும். ஓகே பிரபு. இது வந்து தர்மத்தின் 4 தூண்கள் பிரபு. 4 தூண்கள். எது 4 தூண்கள்? தர்மத்தின் 4 தூண்கள். வாய்மை, தூய்மை, நேர்மை, தவம். நினைப்பீங்க இது 4மே கெட்டு போகுது இதனால. நேர்மை எங்க கெட்டு போகுது தெரியுங்களா? சூதாடும் போது நேர்மையா இருக்குதா? இல்ல, கெட்டு போயிடுது. வாய்மை, குடிச்சிட்டா வாய்மை இருக்குதா? போதைப் பொருள் சத்தியமா நாளையிலிருந்து நான் குடிக்க மாட்டேன். ஒரு நானும் தன்னுடைய வீட்டுல சொல்றது. வாய்மை போயிடுது இல்லைங்களா? தூய்மை எங்க போகுது? இல்ல, இல்லிசிட் செக்ஸ், தகாத உறவு. அடுத்த பெண்கள், மனைவி தவிர அடுத்த பெண்களை வந்து தாயா பார்க்கணும். அதுதான் மாதாஜிங்கிறது. மனைவி மட்டும்தான். இந்த மாதிரி 4ம் வந்து தர்மத்தின் தூண்கள். தவம், இப்ப என்ன சொல்றேன்? வாய்மை சொல்லிட்டேன், தூய்மை சொல்லிட்டேன், நேர்மை சொல்லிட்டேன். இது 3மே. அதனாலதான் இதெல்லாம் உங்களுக்கு வருது பாடம். இந்த அடுத்து தவம்ன்றது என்ன? அடுத்து சொல்றேன். தவங்கள் வருது, அப்ப சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஏன் தேவன்கிட்ட சரணடைறாங்கன்னா, குறைந்த அறிவுடையவர்கள், ரொம்ப ஜட ஆசை நிறைவு பெற்றவர்கள், உடனடியா பலன் கிடைக்கணும்னு. ஹரே கிருஷ்ணா. எப்படி அவர்கள் ஏன் குறைந்த அறிவுடைகள்னா, அவங்க வந்து ஆன்மீக உணர்வு வந்து இழந்துட்டு எனக்கு உடனே வேணும், இன்ஸ்டன்டா என்ன வேணும்? இன்ஸ்டன்ட் என்னது? ஃபாஸ்ட் ஃபுட். அந்த மாதிரி. எதனால அவங்க எப்படி? எதனால? அந்த குணங்களால் பாதிக்கப்பட்டிருப்பதால அவங்க வந்து அந்த விதிமுறைகளால திருத்தி விட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? நீ சாப்பிடுமா, எனக்கு நீ இது வெட்டு, எனக்கு இதை வெட்டி எனக்கு பட, நீ சாப்பிடு. எந்த சாமியும் எனக்கு இதை வெட்டி கொடுங்கன்னு எந்த சாமியுமே கேட்கல. மனிதர்கள் தன்னுடைய நாக்கு திருப்திக்காக வெட்டுறாங்க சாமி பேரை சொல்லி. சரிங்களா? பாகம் எந்த சாமி வந்து எனக்கு இது வெட்டுங்க. எல்லா தேவர்களுக்கும் எல்லா தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் என்னன்னா, நம்ம எல்லாம் குழந்தைகள் தான். எந்த சாமி எனக்கு இது செய்யுங்கன்னு சொல்லவே கிடையாது. நம்மளுடைய புலன் திருப்திக்காக. ஹரே கிருஷ்ணா. அங்க விதி கிடையாது. இத நீ பண்ணு, அதை பண்ணுன்ற விதிமுறை கிடையாது. பகவான் என்ன சொல்றாரு? எல்லாரோட இதயத்திலுமே நான் பரமாத்மாவா இருக்கிறேன். நீ வந்து எங்க சாமி விரும்புறியோ அந்த சாமிகிட்ட போன்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு வந்துட்டு நான் தான் அந்த நம்பிக்கையை நான் கொடுக்குறேன்றாரு. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் தான் அந்த நம்பிக்கையை பலப்படுத்துறேன்னு சொல்றாரு. எப்படி? பகவானுடைய அருளால். ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய அருளால அந்த நம்பிக்கையை நீங்க வந்து பலப்படுத்துற பகவான். அருவவாதிகள் வந்து தத்துவம் இலக்கு கிருஷ்ணர் திவ்ய மங்கள ரூபமுடையவர். அருவவாதிகன்றது வந்து பகவானுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றவங்க. ஆசையும் வெறுப்பும் உண்மை உணர்வை மயக்குகிறது. மாயை வெள்ள வழிகள் என்ன? பக்தர்களிடம் உள்ள பரிபூர்ண உண்மை. பக்தர்கள் மூலமா குருவை அடைஞ்சு, இப்ப உங்களுக்கு குரு யாருன்னு தெரியாது, இந்த மாதிரி பாடம் எடுக்கிறோம், இவங்க குரு எங்களுக்கு ஒருத்தர் சொன்னாங்க, நாங்க உங்களுக்கு சொல்றோம். ஹரே கிருஷ்ணா. அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா போயிட்டு ஆன்மீக குரு போயிட்டு ஆன்மீக குரு மூலமா பகவான்கிட்ட போலாம். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வெளிப்பட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே பகவான் தான் கொடுக்குறாரு. எப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் மூலம் ஆணிவர் அவர் தான். அவரால் தான்
கொடுக்கப்படுது. அந்த தேவர்கிட்ட நம்பிக்கை கூட பகவான் கிட்ட தான் வருது. பகவான் வந்து எல்லாம் பாருங்க, மேல அவர் இருக்கிறாரு. அவர் வந்து தேவர்களுக்கு வரம் கொடுக்கிறாரு. அவர் வந்து இப்ப ஒரு மேல பிஎம் நமக்கு அனுமதி அளிச்சாதான் இங்க வருது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இப்ப நம்ம அவங்க கொடுக்கறது கூட நம்ம என்ன செய்யறோம், இங்க தான் கொடுக்குறாங்கன்னு சொல்றோம். ரேஷன் வந்து நமக்கு கிடைக்குது. ஒரு உதாரணம், ரேஷன் நம்ம ரேஷன் அரிசி வாங்குறோம் இல்லையா, அது யார் கொடுக்குறாங்க? சென்ட்ரல் கவர்மெண்டோட பர்மிஷன், அவங்களுடைய அனுமதியால் அவங்க தான் கொடுக்குறாங்க. பட் நம்ம என்ன சொல்றோம், நமக்கு இப்ப ஆட்சி செய்யறவங்க தான் கொடுக்குறாங்க, இப்ப ஆட்சி செய்யறவங்க கொடுக்குறாங்க. அது போலதான் இதுவும். ஹரே கிருஷ்ணா. இவங்கதான் கொடுக்குறாங்கல்ல, கொடுக்கறது அங்கிருந்து வருது. அது போல பகவான் கிட்ட வருது. பௌதிக விஷயங்களை வந்து கேட்கறது, ஹரே கிருஷ்ணா, பௌதிக விஷயங்களை கேட்கறது தூய பக்தி கிடையாது. அதே மாதிரி அவங்க கிட்ட வாங்குற பலன்கள் வந்து தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. அங்க வழிபடுறவங்க அவங்கள்ட்டே போவோம். யார வழிபடுறீங்களோ அங்க போவோம். ஆனா திரும்ப வருவோம். பட் வந்து பகவான் கிட்ட போனா வரமாட்டோம். வைகுண்ட லோகம் போனா வரவே மாட்டோம். ஹரே கிருஷ்ணா. எல்லைக்கு உட்பட்டதும் தற்காலிகமானதுமான தேவர்களின் கிரகங்களை அடையலாம். அங்க பகவான, அதாவது பகவானை கும்பிட்டா பகவான் லோகத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா. பகவானுக்கு முழுமுதற் கடவுளை கும்பிட்டா அவருடைய லோகத்துக்கு போலாம். தேவர்கள் வழிபாடு மற்றும் பரபுருஷர் வழிபாடு, அதை பத்தி பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேவர்கள் வழிபாடு வந்து டெம்பரவரி, ஒரு லிமிட் தான். தேவலோகத்துக்கு போவோம். பகவான் வந்து சச்சித் ஆனந்த விக்கிரகம். அவரு சச்சித், சத்தினா நிரந்தரம், எல்லை இல்லாதது. எங்க போவோம்? கோலோக விருந்தாவனம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனைத்து வழிகளும் ஒரே இலக்கிற்கு அழைத்து செல்வது இல்லை. நீங்க அங்க போனா அங்க, இங்க போனா அங்க. தேவர்களை கும்பிட்டா ஹரே கிருஷ்ணா, தேவர்களை கும்பிட்டா தேவர்கள்கிட்ட, பகவானை கும்பிட்டா பகவானோட லோகத்துக்கு போவோம். ஆனா அறிவுவாதிகள், பகவானுக்கு உருவம் இல்லைங்கிறவங்க எங்க போறாங்க? பிரம்மஜோதிக்கு போறாங்க. பகவான் என்ன செய்யறாரு? தற்காலிகமா பௌதிக ரூபம் எடுத்து இந்த லீலைகள்லாம் செய்யறாரு. அது கிருஷ்ணரா வந்தாரு. கிருஷ்ணரா வந்து செய்யறாரு. கிருஷ்ணர் வந்து சாதாரண மனிதர், தேவகி வசுதேவரின் மகன், வெறும் மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த உயிர்வாளி பகவான். அந்த பிரம்மஜோதி தான், அதுவும் அவருடைய உடலிலிருந்து வர தேஜஸ். ஹரே கிருஷ்ணா. என்னை பக்குவமாக அறியாத அழிவட்ட மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரம புருஷ 7:1 பிடிச்சு முடிச்சிடறாங்க. பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்தேன், இப்பதான் உருவத்தை ஏற்றிருக்கேன்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவங்களுக்கு சிற்றறிவு. இந்த அழிவற்றதும் இந்த பரம இயற்கை வந்து அவங்க அறியறது இல்லை. ஹரே கிருஷ்ணா. அருவவாதி வந்து சிற்றறிவுடையோர், கிருஷ்ணனை பற்றி நிறைவேற்ற அறிவுடையவர்கள், கிருஷ்ணனை பற்றி அறியாதவர்கள். இங்கெல்லாம் எப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அருவவாதிகள் வந்து பாருங்க, தியானம் பண்றாங்க அந்த பிரம்மஜோதிய நிறைவேற்றனா குறை பாருங்க, ஒரு 2 பாட்டிலுக்கு அந்த குறை அறிவுடையவர்கள் வந்து பகவானை பத்தி அறியாதவர்கள். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொள்வது எப்படி? ஹரே கிருஷ்ணா நாம ஜபத்திலிருந்து தொடங்குது. கிருஷ்ணரை பற்றி புரியுது அந்த பக்தி தொண்டு. ஹரே கிருஷ்ணா. சிரவணம், கீர்த்தனம், அதுல இருந்து தொடங்குது. பகவான் சொல்றாரு, சிற்றறிவுடையவருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதுமே தோன்றது கிடையாது. நான் என்னோட ஆத்மமாயா அந்தரங்க சக்தியால் நான் கவரப்பட்டிருக்கிறேன். பகவான் அஜோ அபிசன் நித் அவ்யாத்மாங்கிறாரு. நான் வந்து என்னுடைய ஆத்மமாயாவால் தோன்றுகிறேன்றாரு. நான் பெறப்பட்டவன், அஜன பெறப்பட்டவர், அழிவற்றவன்கிற பகவான் வந்து அப்படிங்கறத வந்து யாரு அறிவதில்ல? சிற்றறிவுடையோர் முட்டாள்கள். ஹரே கிருஷ்ணா. அவர்களுக்கு பகவான் தோன்றுவது கிடையாது. அருவாதிகள் எங்க போறாங்க? எதனால் அப்படி செய்யறாங்கன்னா, அவங்க வந்து அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளார். அவர் பிறப்பற்றவர் மட்டுமல்ல, அழிவற்றமும் ஆவார் என்பதை அவங்க வந்து யார் அறியறதில்ல? யார் அறியறதில்ல? சிற்றறிவுடையோரும் அருவவாதிகளும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7:2 ஆயிடுச்சு. முடிச்சிடலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு, ஒரு ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகத்துக்கு வந்து நிறுத்திடலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஜெய் பாரத் பிரபு. கிருஷ்ணர் வந்து தூய பக்தர்களுக்கு தான் வெளிப்படுத்துறாரு, மற்றவர்களுக்கு மறைக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா.
வாஞ்சா கல்ப தருப்பய சாகிருபா சிந்துப்பய ஏவச்சா பதிதானாம் பாவனேப்பிய வைஷ்ணவேப்பிய நமோ நமக அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய். ஜெய் நாமாச்சார ஹரிதாஸ் தாகூர் की ஜெய் जय. जगतगुरु शिल प्रभुपादर की जय. प्रेम से बोलो गौरव प्रेमानंदा हरि हरि बोल. हरे कृष्णा லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க பிரபு. கிளம்புறவங்க கிளம்பலாம். ஷார்ட்டா கொஞ்சம் கேள்வி கேளுங்க, ஷார்ட்டா முடிச்சுக்கலாம். அதான் அந்த பற்பல பிறவிகள் கடந்துதான் வந்திருக்கோன்றது எப்படி புரிஞ்சுக்கிறது? நமக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இந்த உயிர் எப்படி தோன்றுகிறது? இப்போ உதாரணத்துக்கு ஹரே கிருஷ்ணா, அந்த உயிர் வந்து சுக்கிலத்திலிருந்து தோன்றதா வந்து அத்வைதிகள் சொல்றாங்க. இது பகவத்கீதையும் அப்படிதான் சொல்லுது. அதாவது நீர், அப்புறம் நீர்ல இருந்து சர்வா பிரபு ஹரே கிருஷ்ணா ஜெய் பாரத் பிரபு. சர்வா பிரபு லைவ் ஸ்டாப் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? தேங்க்யூ. லைவ் ஆகுது பிரபு, லைவ் ஸ்டாப் பண்ணுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஆத்மா எப்போ தாயின் கருவுக்குள்ள போகிறது அப்படின்ற விஷயம் தெரியணும் பிரபு. பிரபுபாத சின்ன சின்ன புக்கெல்லாம் நிறைய இருக்குங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் பிரபு, நான் ஹோஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். சர்வா பிரபு. எஸ் பண்ணிட்டேன் பிரபு.